ஹலோ கைஸ், நான் உங்கள் பூஜா. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காம்போ. சிக்கன் ரைஸும் சில்லி சிக்கனும் தாங்க. மாசத்துல ஒரு 2-3 வாட்டியாவது கண்டிப்பா சாப்பிட்டுருவேன். என்ன போல ஃப்ரைட் ரைஸும் சில்லி சிக்கன் பிடிச்சவங்க கமெண்ட் பாக்ஸில் ரெட் கலர் ஹார்ட்னு போட்டு விட்டுருங்க. இந்த காம்போவை வீட்லயே சமைச்சா என்ன டேஸ்ட் தெரியுமா? வாங்க ரெசிபி சொல்றேன். 1/2 kg போன்லெஸ் சிக்கன்ல சிக்கன் 65 மசாலா, லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்படியே சூடான எண்ணெயில போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ்க்கு கொஞ்சமா சிக்கன் எடுத்துக்கிட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிச்சம் சிக்கன் சில்லி சிக்கனுக்கு அது அப்படியே இருக்கட்டும். ஒரு கேரட், கொஞ்சம் பீன்ஸ், 2 வெங்காயம், பாதி குடமிளகா பொடியா அரிஞ்சுக்கிட்டேன். 3 பச்சை மிளகாய் தனியா பொடியா நறுக்கிக்கோங்க. சிக்கன் பொரிச்ச எண்ணெயை ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஊற்றி அதில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். கட் பண்ணி வச்ச எல்லாத்தையும் 1 by 1 சேர்த்து சோயா சாஸ், சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் இது எல்லாத்துலேயும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் பெப்பர், 1/4 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் வடிச்ச பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கிறேன். ஃப்ளேமை நல்லா ஹையாக வச்சுட்டு கிளறி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், என்னோட ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. ஆயில் ஊற்றி பொடியை நறுக்கின இஞ்சி பூண்டு, ஒரு பெருசாக நறுக்கின வெங்காயம், கேப்சிகம் போட்டு தேவையான அளவு சோயா சாஸ், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் இது எல்லாத்தையும் தண்ணியில் கரைச்சி ஆனியன் கேப்சிகம் கூட ஊற்றி அதுக்கு மேலே சிக்கனை போட்டு ஒரு 2 to 3 minutes நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொத்தமல்லியை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், சில்லி சிக்கனும் ரெடி. அன்னைக்கு லஞ்ச் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பியாக சாப்பிட்டோம். டாடா பாய்.